Hi friends, இன்னைக்கு நாம லாங் அண்ட் ஷார்ட் ஸ்டிச் பற்றி பார்க்கலாம். நான் ஒரு டிசைன் போட்டு சொல்லித்தரேன். வீடியோ கடைசியில் இந்த ஸ்டிச்சை வேறு மாதிரி சொல்லியிருக்கேன், பாருங்கள். இந்த ஸ்டிச் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கிளாஸில் பார்த்த டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச் மாதிரி தான், பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். இங்கே ஸ்டார்ட் பண்ணி தேர்ட் லைனில் ஒரு ஸ்டிச் போட்டு, அப்புறம் ஃபோர்த் லைனில் ஸ்டிச் போட்டு, அப்படியே கீழே இழுத்து செகண்ட் லைனில் ஒரு ஸ்டிச் போட்டு கீழே லாக் போடுங்க. இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி தேர்ட் லைனில் ஸ்டிச் போட்டு, அப்புறம் ஃபோர்த் லைனில் அப்படியே கீழே இழுத்து செகண்ட் லைனில் திரும்ப ஃபஸ்ட்டில் முடிச்சிடுங்க. ஸ்டிச் சொல்லித்தரேன், கொஞ்சம் கவனமாக பாருங்கள். த்ரெட்டை வெளியே எடுத்துட்டு தேர்ட் லைனில் ஒரு செயின் போட்டு, அடுத்து ஃபோர்த் லைனில் ஒரு செயின், அப்படியே கீழே ஃபுல் பண்ணி செகண்ட் லைனில் ஒரு செயின் போடுங்க. அப்படியே ஸ்டார்ட் பண்ண இடத்துல ஒரு ஸ்டிச் போடுங்க. இப்போது அப்படியே த்ரெட்டை மேல் பக்கமாக ஃபுல் பண்ணி தேர்ட் லைனில் செயின் போடுங்க. அப்படியே ஃபோர்த் லைனில் ஒரு செயின் போட்டு கீழே இழுத்து செகண்ட் லைனில் ஒரு ஸ்டிச் போட்டு திரும்ப ஃபஸ்ட்டில், இப்போது மேலே இழுத்து தேர்ட் லைனில், திரும்ப ஃபோர்த் லைனில் ஃபுல் பண்ணி செகண்டு, திரும்ப ஃபஸ்ட்டில் எடுத்துகிட்டு அப்படியே மேலே ஃபுல் பண்ணிக்கோங்க. தேர்டு லைனில் கீழே எடுத்து செகண்டு, திரும்ப ஃபஸ்ட்டு. இது புரியாதவங்களுக்கு வீடியோ கடைசியில் வேறு மாதிரி ஈஸியாக சொல்லி தந்திருக்கேன், அதை போய் பாருங்கள். இந்த மாதிரி நாலு லைன் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் லைனில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். த்ரெட்டை வெளியே எடுத்துட்டு தேர்ட் லைனில் ஒரு செயின் போடுங்க. இப்போது ஃபோர்த்தில் அப்படியே த்ரெட்டை வெளியே எடுத்து கீழே ஃபுல் பண்ணி செகண்ட் லைனில் ஒரு செயின்,
இப்போ ஃபஸ்ட்டில் இப்போது அப்படியே மேலே ஃபுல் பண்ணி தேர்ட் லைனில் ஒரு செயின். இப்போ ஃபோர்த்தில் இப்போ த்ரெட்டை கீழே இழுத்துட்டு செகண்ட் லைனில் ஒரு செயின். ஃபஸ்ட்டில் இப்போது மேல் பக்கமாக ஃபுல் பண்ணி தேர்டில் மீன் ஃபோர்த்தில் ஒரு செயின் போட்டு கீழே இழுத்துட்டு செகண்டில் திரும்ப ஃபஸ்ட் லைனில் இப்போ ஃபோர்த்தில் த்ரெட்டை வெளியே எடுக்கும் போது அப்படியே கீழே ஃபுல் பண்ணி செகண்ட் லைனில் ஒரு செயின் அப்புறம் ஃபஸ்ட்டில். இவ்வளோதான், இதுதான் லாங் அண்ட் ஷார்ட் ஸ்டிச்.